இன்றைக்கி நம்ம டாப்பிக் தமிழ் சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு மனித மிருகம் செய்த மிருகத்தனமான செயல். அந்த மிருகங்கள் கூட இந்த மாதிரி செயலில் செய்திருக்குமா அப்படின்ற ஒரு சந்தேகம்தான். அந்த மனித மிருகத்தை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலான்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க லைக் பட்டனை அழுத்திக்கோங்க. அப்போ தான் எல்லாருக்குமே இந்த வீடியோ காட்டும். நன்றி. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்திங்கன்னா, மத்திய பிரதேசத்தில் சித்தி அப்படின்ற ஒரு ஊரில் ஒரு பழங்குடி சமுதாயம் வசிச்சிட்ருக்குறாங்க. அதில் ஒரு பழங்குடி ஒரு சிறுவனில் ஒரு இளைஞன் அப்படின்னு கூட சொல்லலாம். அவர் பேர் டஷ்மத் ராவ் அப்படின்றவர். என்ன பண்ணுறாருன்னா, பிஜேபியோட எம்எல்ஏவுக்கு உதவியாளனாக இருக்கக்கூடிய அந்த மனித மிருகம் பிரவேஷ் சுக்லா அப்படின்ற அந்த ஆளை போய் பார்க்குறான் இந்த பையன். எதுக்காக போய் பார்க்குறான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தனக்கு சம்பள பாக்கி பேலன்ஸ் இருக்குது, அதை வாங்கிறதுக்காக அந்த சம்பள பாக்கியை வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு கேட்குறான். அப்போ இந்த பிஜேபியோடைய இந்த பிரவேஷ் சுக்லா, இந்த ஜாதி வெறி பிடிச்சவன், சுக்லான்றது அவங்களுடைய ஜாதி போல இருக்குது. அந்த திமிரும் தெனாவட்டும் அவனை என்ன செய்ய வைக்குதுன்னா, அவனும் ஃபுல் போதையில் இருக்கான். போயிட்டு அந்த பையன் போய் கேட்டதுக்கு அவன் என்ன பண்ணுறான்னா, அந்த பையன் கீழே உட்காந்துருக்கான். அவன் மேலே அவன் முகத்தில் சிறுநீர் கழிக்கிறான். ஒரு மிருகங்கள் கூட சிறுநீர் கழிக்கிறதுக்கு ஒரு இடத்த பார்த்து தேடி போயிட்டு, ஒரு வண்டியோ இல்லை போஸ்ட் கம்பமோ அங்கே தான் போயிட்டு சிறுநீர் கழிக்கும். ஈவன் நாய் கூட நம்ம பார்த்துருந்துருப்போம். ஆனால் நாயெல்லாம் விட கேவலமான, எப்படிப்பட்டவன் கூட சொல்கிறதுக்கு வாய்க்குசுற அந்த மனித மிருக நாயின்னு கூட சொல்லக்கூடாது, நாய் நன்றி உள்ளது. அந்த மனித மிருகத்துக்கு எவ்வளவு கொழுப்பு இருந்திருந்தால், இந்த பையனுடைய முகத்தில் தெனாவட்டா சிகரெட்டை பிடிச்சிக்கிட்டு அவன் சிறுநீர் கழிச்சிட்ருக்கிறான். இந்த பையனுக்கு ஒன்றுமே சொல்ல முடியல. இந்த பிரவேஷ் சுக்லா யாருன்னு பார்த்தீங்கன்னா, மத்திய பிரதேச எம்எல்ஏ கேதார்நாத் சுக்லாவுடைய உதவியாளன். அந்த உதவியாளன் பார்த்தீங்கன்னா, நான் எந்த இதுலையும் இல்லை, நான் பிஜேபி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவனே சொன்னாலும் சரி, இல்லை இந்த பிஜேபிக்காரங்க இல்லை இவன் யாருன்னே தெரியாது, ஏதாவது ஒன்றுத்தில் மாட்டிக்கிட்டா எப்போவுமே பிஜேபி பெல்ட் அடிக்கிறது தானே, இவங்க எங்கள் ஆளே கிடையாது, இவன் பிஜேபியே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி இவங்க இப்போ கூவிட்டுருக்குறாங்க அவன் பிஜேபியே இல்லைன்னு சொல்லிட்டு. ஆனால் அவன் பச்சை பிஜேபிக்காரன் அப்படின்றது அவனுடைய ட்விட்டர் பக்கங்களை பார்த்தாலே நமக்கு தெரியும். அது மட்டும் இல்லாமல் இவன் இந்த கேதார்நாத் சுக்லான்ற அந்த எம்எல்ஏவுக்கு உதவியாளன் தான் அப்படின்றத பிரவேஷ் சுக்லாவுடைய அந்த மிருகத்துடைய அப்பாவே இதை வாக்குமூலமாக கொடுத்துருக்குறாரு. இந்த மாதிரி என்னதான் இவங்க நடித்தாலும் சரி, இவங்களை திருத்தவே முடியாது. நாய் வாழை எப்படி நிமித்த முடியாது, அந்த மாதிரி இவங்களை திருத்தவே முடியாது அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. இப்போ என்ன பண்ணியிருக்கிறாங்க, இவனை இந்த வீடியோ கூட அவ்வளோ சீக்கிரம் வெளியாகலை, யாரோ தெரியாமல் வீடியோ எடுத்திருக்கிறாங்க. பட் இந்த வீடியோவை வெளியிட்டால் இந்த கேதார்நாத் சுக்லாவும் இந்த பிரவேஷ் சுக்லாவும் என்ன பண்ணுவாங்கன்னு தெரியாதே. அதனால் அவங்க மேலே இருந்த பயத்தின் காரணமாக இவங்க இந்த வீடியோவை யாருமே வெளியிடலை. பட் காங்கிரஸோடைய செய்தி தொடர்பாளர் அப்பாஸ் ஹஃபீஸ் அவர் என்ன பண்ணுறாரு, அவருக்கு இந்த வீடியோ கிடைச்ச உடனே என்ன பண்ணுறாரு, தன்னுடைய ட்விட்டர் பக்கங்களில் போட்டு அவர் யாரெல்லாம் டேக் பண்ணுறாருன்னா, அவங்க மத்திய பிரதேச முதல்வரை டேக் பண்ணுறாரு, அதே மாதிரி ஆம் ஆத்மிலையும் பர்டிகுலர் பர்சனை டேக் பண்ணுறாரு. இப்படி டேக் பண்ண உடனே என்ன ஆகுது, சமூக வலைதளங்கள் பூரா இந்த நியூஸ் காட்டு தீ மாதிரி பரவ ஆரம்பிக்குது. ஆக்சுவலாக இது ஒரு மாதத்துக்கு முன்னாடி கூட நடந்திருக்கலாம். பயத்தின் காரணமாக அது வெளியிடப்படலை. அது காங்கிரஸ் கையில் காங்கிரஸ் கிட்ட கிடைச்ச உடனே அவங்க எகிரி அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ என்ன ஆச்சுன்னா, இப்போ அவர் பிடிவாதமாக எல்லாருக்கும் டேக் பண்ண உடனே சமூக வலைதளங்களில் பூராவே இதை பற்றி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு பழங்குடி சமுதாயம் பையனுக்கு இந்த மாதிரி ஒரு அநாகரிகமான ஒரு செயலை ஒருத்தன் செய்திருக்கான், பிஜேபியை சேர்ந்த ஒருத்தன் செய்திருக்கான், அவனுடைய ஜாதி வெறி அங்கே அந்த இடத்துல பேசப்படுது. இப்படி செய்திருக்கானும் போது இவனை எப்படி இது நாள் வரைக்கும் அரெஸ்ட் பண்ணாமல் வச்சுருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேள்விகள், கண்டன குரல்கள் அதிக அளவில் எல்லா திசைகளிலேருந்து இந்தியா முழுவதும் ஒலிக்க ஆரம்பித்ததால் என்ன பண்ணியிருக்கிறாங்க, அந்த நாயை அரெஸ்ட் பண்ணுறதுக்காக போயிருக்கிறாங்க. ஆனால் அவன் என்ன பண்ணியிருக்கான், விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு எஸ்கேப் ஆகிறதுக்காக கிளம்புற நேரத்தில் சுற்றி வளைச்சி திருநாயை பிடிக்கிற மாதிரி பிடிச்சிருக்கிறாங்க. அவனை பிடிச்சி அரெஸ்ட் பண்ணி என்னென்ன கேஸில் போட்டிருக்காங்கன்னா, தேசிய பாதுகாப்பு சட்டத்திலையும் போட்டிருக்கிறாங்க, SC/ST வன்கொடுமை சட்டம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம், அதுலேயும் 2 கேஸ் அவன் மேலே ஃபைல் பண்ணி உள்ளே வச்சுருக்கிறாங்க அவனை. அது மட்டும் இல்லாமல் இவங்க என்ன ஒரு கேவலமான
ஒரு இழி செயலை செய்திருக்கானுங்க அப்படின்னா இப்போ வந்து எல்லா இடத்துலையும் கண்டன குரல்கள் ஒலிக்க ஆரம்பித்த உடனே எப்படியும் நமக்கு வந்து நம்மளை அரெஸ்ட் பண்ணிடுவாங்க அப்படின்னுட்டு இந்த பிஜேபியை சேர்ந்தவங்கலாம் என்ன பண்ணியிருக்காங்க, மத்திய பிரதேசத்தில் போய் அந்த பையன் பாதிக்கப்பட்ட அந்த சிறுவனுடைய தந்தையிடம் போயிட்டு ஒரு பத்திரம் எழுதி வாங்கியிருக்கிறாங்க. என்னென்னா, இந்த மாதிரி என் பையன் மேலே இந்த பர்டிகுலர் பர்சன், இந்த நாய் பிரவேஷ் சுக்லான்ற நாய் வந்து சிறுநீர் கழிக்கலை, இது வந்து ஃபேக்கான வீடியோ அப்படின்னு சொல்லிட்டு எழுதி அவங்கக்கிட்ட கையெழுத்து வாங்கிட்டு வந்திருக்காங்க. அந்த பத்திரமும் வெளியில் வந்துடுச்சு. காங்கிரஸ் வந்து எல்லாத்தையுமே வெளிச்சம் போட்டு காட்டிட்டாங்க. இன்னொன்று என்னென்னா, அந்த பழங்குடியினத்தவர்களுக்கு அதில் என்ன எழுதியிருக்குன்னு கூட தெரியுமா தெரியாதான்னு தெரியல. இவனுங்க எவ்வளோ ஒரு மிருகத்தை விடையும் ஒரு கேவலமான ஒரு இழி செயலை செய்துட்டு அதை மறைக்கிறதுக்கு அதை விடையும் ஒரு கேவலமான ஒரு செயலை செய்திருக்காங்கன்னா இவனுங்க என்ன வேணாச்சும் பண்ணுவாங்க அப்படின்றதுக்கு இது ஒரு சின்ன எக்ஸாம்பிளாக நம்ம எடுத்துக்கிடணும். இதுக்கு தான் சவுதி அரேபிய சட்டங்கள் எவ்வளோ இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லணும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதே இந்நேரம் இந்த விஷயம் இந்த செயல் ஒரு சவுதி அரேபியாவில் எவனாவது செய்திருந்தானா இந்நேரம் அவனுடைய உறுப்பை வெட்டி எரிஞ்சிட்டு அதுக்கப்புறமா தான் அவன் துடிக்க அவன் அனுபவித்த பிறகு தான் அவன் தலையை வெட்டியிருப்பாங்க. அதே மாதிரி ஒரு கற்பழிப்பு கேஸ்ன்னா கூட சரி, அதையும் அப்படி தான் பண்ணுவாங்க. அதனால தான் இன்றைக்கும் வந்து சவுதி அரேபிய சட்டங்கள் உலகம் பூரா பேசப்படுது. நம்ம ஊர் சட்டங்கள் ஏன் பேசப்படலைன்னா, நம்ம ஊர் சட்டங்களில் நிறைய லூப் ஹோல்கள் இருக்குது. அது வழியாக அந்த குற்றவாளிகள்லாம் எப்படி தப்பிச்சுக்கிடலாம், எப்படி தப்பிச்சு ஓடலாம் அப்படின்றதில் குறியாக இருக்கிறாங்க. அப்படி இருந்ததால் தான் குஜராத்தில் பில்கிஸ் பானு அப்படின்னு சொல்கிற அந்த பொண்ணு அவ்வளோ வன்கொடுமைகளுக்கு, அத்தனை வன்புணர்வுகளுக்கு ஆளாகி கேஸ் போட்டு எல்லாம் பண்ணி அவனுங்க 12 பேரையும் பிடிச்சி உள்ளே வச்சுட்டு அவனுங்க எதுவும் பண்ணலைன்னு விடுதலை பண்ணாங்க. பார்த்தீங்களா, அப்போவே நம்ம ஊர் சட்டங்கள் பள்ளி இழிச்சிடுச்சு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். இப்போ இவனுக்கு சரியான தண்டனை வந்து கிடைக்கலன்னா பெரிய இழப்பை வந்து சந்திக்க நேரிடும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து இனி வரும் காலங்களில் இவனுக்கு கொடுக்குற தண்டனை மாதிரி இதை எவனுமே வாங்கக்கூடாதுன்ற அந்த பயம் அவனுங்களுக்கு இருக்கணும். இனிமேல் நம்ம இந்த மாதிரி செயலில் ஈடுபட்டோன்னா நமக்கு இந்த மாதிரி தண்டனை கிடைக்கும் அப்படின்ற பயம் அவனுங்களுக்கு வர வைக்கணும். அப்படி இல்லைன்னா இதை அவ்வளோ ஈஸியாக கடந்து போயிட மாட்டாங்க அப்படின்றது மட்டும் கரெக்டாக தெளிவாக சொல்ல வேண்டிய ஒன்று தான். இவங்கெல்லாம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, பழங்குடி இனத்தவர்கள் முகத்தில் போயிட்டு யூரின் போவாங்க, சிறுநீர் கழிச்சிட்டு பார்ப்பன சிறுவர்களுடைய காலில் போயிட்டு மண்டிட்டு இருப்பாங்க. இதுதான் சனாதன தர்மம். இதை நம்ம நல்லா யோசித்து பார்த்துக்கிடணும். இப்போ நம்மளுடைய நாட்டில் இதில் என்ன ஒரு மன வருத்தத்துக்குரிய ஒரு விஷயம் நடக்குதுன்னா, இப்போ நம்மளுடைய முதல் குடிமகன் அப்படின்னு சொல்கிற இடத்துல இருக்கிறவங்க ஒரு பழங்குடியின பெண். அவங்க வந்து திரௌபதி முர்மு அப்படின்னு சொல்கிறோம்ல, அவங்களுக்கே முதல்ல கோயில் கருவறை வரைக்கும் வழி விடலை. புது நாடாளுமன்றம் திறந்தாங்க, அதுலேயுமே அவங்கள வந்து அழைக்கலை. அப்படின்னும்போது ஒரு மேக்ஸிமம் ஒரு கண்டன ஒரு அறிக்கையாவது அவங்க வந்து கொடுத்துருந்துருக்கணும். ஏன்னா அவங்களுடைய பழங்குடியினத்தவர் வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறாரு. அப்படின்னும்போது இவங்க இதை செய்திருந்துருக்கணும். ஆனால் செய்ய மாட்டேங்கிறாங்க. அது செய்யலைன்றது ஒரு ரொம்பவே வருத்தத்துக்குரிய ஒரு விஷயமாக தான் பார்க்கப்படுது. இந்த லட்சணத்தில் பொது சிவில் சட்டத்தை வேற கொண்டுட்டு வர போகிறாங்களாம். முதல்ல இந்து மதத்தில் இருக்கிற, அதாவது ஒரு மதம், என்ன சொல்கிறது, ஒரு மதம் 4000 ஜாதி 4 வர்ணம். முதல்ல இதை மாற்றுங்க, அப்புறமா அடுத்தவங்க வீட்டில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிவிட்டு அவங்க பெட்ரூமை திறந்து பார்க்கலாம் அப்படின்னு தான் நமக்கு சொல்ல தோணுது. நன்றி.